இப்ப இந்த ப்ராப்ளம் வந்து பிளாக் பாக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன நடந்திருக்குங்கறத கண்டுபிடிக்க முடியுமா, இல்ல வந்து ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரிப்போர்ட் வந்து வெளியில சீக்கிரமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? எனக்கு தெரிஞ்சு வரதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஓகே ஓகே. ஆனா என்னன்னா இதுல வந்து நிறைய ஃபாரின் பேசஞ்சர்ஸ் இருக்காங்க. So rest of the other foreign countries will put in pressure as to how this has happened. We are responsible for their questions from the other countries, isn't it? அதுக்காகவாது இந்த ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ் வந்து வெளியில வர வாய்ப்புகள் இருக்கு. எல்லாத்தோட 787 வந்து சக்சஸ்ஃபுல் ஏர்கிராஃப்ட்மா போயிங்க பொறுத்த வரைக்கும். புரியுது சார், புரியுது சார். லாஸ்ட் இயர் இதே பிளைட்ல பிரச்சனை இருந்ததாகவும் டிசம்பர்ல வந்துட்டு ஏர் இந்தியா வந்து இதை நாங்க சரி பண்ணிட்டோம்னு வந்து அனௌன்ஸ் பண்ணதாகவும் சொல்றாங்களே, அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரிஞ்சுக்கலாம்? I cannot criticize on that. Number one. Number two, 787 Dreamliner 2011-12 it came for the passengers use. Okay. Now it is 2025. இப்பதானே இவ்வளவு பெரிய டிசாஸ்டர் நடந்திருக்கு. That too கடைசியா நான் ஃப்ளை பண்ணது 787 Dreamliner தான். Okay. To be so அதனால இதை வந்து நான் I cannot criticize on this.